வணக்கம் நண்பர்களே. இப்போ தென்காசி மாவட்டத்தில் இளஞ்சிங்கிற கிராமத்தில் கொட்டாகுளங்கிற ஏரியா பக்கத்தில் என்னோடய கடை தான். பேர் சுதன்னு வச்சுருப்பேன். என் கடையில் தான் நான் சொந்த கடை, சொந்த பிஸ்னஸ் தான். இது ஏணி குதிரைலாம் செஞ்சு போட்டிருக்கேன். இது ஒரு ஃப்ளெக்ஸ் அடித்து ரெடி பண்ணணும். இது கடையோட வியூவர்ஸு. இது என்னோடய வண்டி. என்னோடய பேர் மதுசூதன் ஃபுல் நேமு. தங்கச்சியோட பேர் கஸ்தூரி. வண்டியோட நம்பரு. இது நான் உட்கார ஸ்டூலு. இது என்னோடய கடையோட மீட்ரு பெட்டி. இது மேக்ஸிமம் நான் 3 நாளாக வேலை இல்லாமல் ரொம்ப தவிச்சிக்கிட்டு இருந்தேன். 3 நாளைக்கு அப்புறம் ஒரு கேட்டு ஒன்று வந்திருக்கு, செய்ய போகிறேன். இது செஞ்சு வச்ச ஆர்டரு அப்படியே பெண்டிங்கிலே இருக்குது. நான் காசு பணம் ரொம்ப எதிர்பார்க்க மாட்டேன். நம்மளால் ஏண்டா உதவி, தெரியாத விஷயத்தை யூடியூப் மூலயமா தெரிஞ்சுக்கலாம். யூடியூப் வச்சு என்னால் ஏண்டா உதவி நான் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். என்னோடய கடை தென்காசி மாவட்டத்தில் கொட்டாகுளங்கிற ஏரியாவில் இருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் குற்றாலம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சரௌண்டிங்குள்ள என்னோடய கடை இருக்கும். நான் மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்பேன். நிறைய இடத்துக்கு போகணுன்னு நமக்கும் ஆசை தான். என்னோடய கடையை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு நிறைய உங்களால் ஏண்டா உதவியை செஞ்சு ஒர்க்கு